கொலைக்கு சாட்சி சொல்லும் கிளி. அமெரிக்காவின் மிசிகின் மாநிலத்தின் இடம்பெற்ற கொலை வழக்கில் கிளியொன்று முக்கிய சாட்சியாளராக கருதப்படுகிறது. கடந்த 2015ஆம் ஆண்டு கிளென்னா என்ற பெண் அவர்களது வீட்டில் வளர்க்கப்படும் கிளியின் முன்பாக அவரது கணவரன் இட்ரியுமின் என்பவரை சுட்டு கொன்றுவிட்டு தானும் தற்கொலை செய்ய முயற்சித்துள்ளார். எனினும் தலையில் சிறிய காயத்துடன் அவர் உயிர் தப்பினார். குறித்த வழக்கு விசாரணைகளில் கிளென்னா தனது கணவரை திட்டமிட்டு கொலை செய்தார் என்று குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவ இடத்தில் இருந்த கிளியை வளர்த்து வரும் இட்ரியுமின் முன்னாள் மனைவி கொலை நடந்ததை கிளி பார்த்துள்ளதாகவும் தனது கணவர் இறப்பதற்கு முன்பு சுடாதீர்கள் என்று கூறியிருந்ததை கிளியும் சொல்லிக் கொண்டிருந்தது. மேலும் கொலை இடம்பெற்ற இரவில் கிளி அங்கு நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். குறித்த வழக்கு விசாரணைகளில் கிளியை சாட்சியாளராக எடுத்துக்கொள்ள அந்த நாட்டு வழக்கறிஞர் மறுப்பு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாங்கள் பார்த்த விடயம் கொலைக்கு சாட்சி சொல்லும் கிளி. எமது இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு வெல்கம் தமிழ் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.